ஸோ நிறைய பேர் வந்து இந்த காதில் பூச்சி கத்துற மாதிரி சவுண்ட் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு பேர் வந்து டினிட்டஸ். ஸோ இது வந்து எதனால வருது அண்ட் இதுக்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணலாம்? டினிட்டஸ்ன்றது வந்துட்டு காதில் இரைச்சல் சத்தம்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு நான் கிட்டத்தட்ட 5 to 6 பேஷண்ட்ஸ் பார்க்குறேன். அவங்களை பார்க்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். பெரிய நம்ம சொல்றது வந்து காதில் ஒரு சவுண்ட் ஒரு சிம்பிளான விஷயமா இருந்தா கூட டிப்ரெஷன் வரைக்கும் காஸ் பண்ணுது. நிறைய விதமான காரணத்தினால வரலாம். உங்க காதில் சளி இருக்கு, மூக்கடப்பு இருக்குன்னா அதனால டப் டப்னு சவுண்ட் வரலாம். அது நம்ம சளியை சரி பண்ணாலே வந்துட்டு இந்த சத்தம் கம்மியாயிடும். சில பேருக்கு வந்து நாடி துடிப்பு காதுல கேட்கலாம். அது காது பக்கத்துல இருக்க ரத்த குழாயினால வர சத்தங்கள். பட் இதெல்லாம் விட இந்த காதுல வர இரைச்சல் நரம்பு வீக்னஸ்னால வருது அப்படின்னா அதை கியூர் பண்றது கொஞ்சம் கஷ்டமான வேலை. அதுக்கு ஒரு நிரந்தர ட்ரீட்மெண்ட்டோ பர்மனன்ட் கியூர் இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. பட் நிறைய பேருக்கு வந்து சில தெரபிஸ் சில மெடிசன்ஸ் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. சில பேருக்கு அந்த மெடிசன்ஸ் வேலை செய்யாம இருக்கு. ஸோ இது வீட்லயே நம்ம என்ன செய்யலாம்? நைட்டு தூங்கும் போது தான் இது அதிகமா கேட்கும். ரொம்ப அமைதியான நேரத்துல தான் இந்த சவுண்ட் அதிகமா கேட்கும். ஸோ ஆம்பியன்ட் நாய்ஸ் சுற்றுச்சூழல்ல வந்துட்டு கொஞ்சம் சவுண்ட் அதிகமா வச்சுட்டு படுத்தா நல்லது. சவுண்ட்னா டிவியோ அந்த மாதிரி கிடையாது. லோ ஃப்ரீக்வன்சி நாய்ஸ், ஒரு ஃபேன் ஓடுற சத்தமோ இல்ல ஒரு டிரான்சிஸ்டரோட பஸ்ஸிங் சவுண்ட், ஒயிட் நாய்ஸ் வச்சுட்டு தூங்கினா உங்களுக்கு இந்த சவுண்ட் வந்து நம்ம டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காம இருக்கும். இல்ல சார் எனக்கு இந்த சவுண்ட் காலையில நான் வேலை செய்யும் போது கூட எனக்கு ரொம்ப அதிகமா இருக்கு, என்னால ஒர்க்கே என்ன டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு சொன்னீங்கன்னா ஹியரிங் எய்ட்ஸ் அவைலபிளா இருக்கு. அந்த ஹியரிங் எய்ட்ஸ் செலுத்துனீங்கன்னா இந்த சவுண்டை மாஸ்க் பண்றதுக்கு இந்த ஹியரிங் எய்ட்ஸ் ஒரு சவுண்ட் கொடுக்கும். ஸோ இந்த சவுண்ட் கேட்க விடாம தடுக்கும். இதை தவிர்த்து இதுக்கு சில தெரபிஸ் இருக்கு. டினிட்டஸ் ரீட்ரைனிங் தெரபிஸ்னு சொல்லிட்டு டெடிகேட்டட் ஆடியோலாஜிக்கல் லேப்ஸ்ல இது பண்றாங்க. இது ரொம்ப ரீகால்சிட்ரன்ட் டினிட்டஸ், ரொம்ப குறையாத டினிட்டஸ்க்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். மெடிசின்ஸும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி உங்க வீட்டில் யாராவது இருக்காங்கன்னா டெஃபினட்டா ஒரு யூனி டாக்டரை சீக்கிரமாவே பாருங்க, பார்த்துட்டு அவங்களோட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மெடிக்கல் ரிலேட்டட் வீடியோஸ்க்கு என் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. தேங்க்யூ.